ஹாய் மக்களே, நம்ம இப்போ எந்த வண்டி வந்திருக்குன்னா நம்மள்ட்ட ராயல் என்ஃபீல்டு கிளாசிக் PS4. நம்ம கஸ்டமர் என்ன சொல்லியிருக்காருன்னா, காலையில் வண்டியை எடுத்து ஸ்டார்ட் பண்ணல அடைக்குதுன்னு சொல்லி நம்மள்ட்ட கொண்டாந்து விட்டுருக்காரு. இப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, கார்பரேட்டை கழட்டி அதில் உள்ள ஜெட்டை மாற்ற போகிறோம். மெக்கானிக் கழட்டிட்டாப்பில் அவ்வளோதான். இது ஜெட்டு. கரெக்டாக நேராக வச்சு திருவணும். அவ்வளோதான். ஃபிட் பண்ணி போல்ட்டை போட்டு கார்பரேட்டை ஏற்றி விட்டோம்னா கரெக்டாகிடும். கார்பரேட்டை ஃபிட் பண்ணியாச்சு. ஓகே, வண்டி ரெடி ஆயிடுச்சு. கம்ப்ளைண்ட்டை பார்த்தாச்சு.